Today I want to share with you about a particular gift. ஒரு குறிப்பிட்ட வரத்தை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் இன்று விரும்புகிறேன். ఈ దినమున ఒక ప్రత్యేకమైనటువంటి వరమును గురించి మీతో నేను మాట్లాడగోరుచున్నాను. A gift that God wants to give every one of us. நாம் ஒவ்வொருவரும் workers and all the believers. நம்முடைய எல்லா ஊழியர்களும் விசுவாசிகளும் பெறக்கூடிய அவரிடத்தில் இருக்கக்கூடியதான வரத்தை குறித்து தான் நான் பேச போகிறேன். సేవకులు విశ్వాసులందరూ కూడా పొందదగినటువంటి ఒక వరమును గురించి మీతో మాట్లాడుచున్నాను. Time is short, therefore I will make it very short. நேரம் குறுகிய இருக்கிறபடினால் என்னுடைய செய்தியை மிக சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். సమయం కొద్దిగా ఉన్నది కనుక నా యొక్క సందేశం నేను క్లుప్తపరుచున్నాను. It is about the gift of prophecy. அது தீர்க்கதரிசன வரத்தை குறித்து தான். అది ప్రవచన వరమును గురించి. All those who have the gift of prophecy, at least once in your life, if you are prophesied, please raise the hand. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவையாவது நீங்கள் தீர்க்கதரிசனம் சொன்னவர்கள், தீர்க்க தரிசன வரத்தை உடையவர்கள், దయచేసి உங்கள் కరங்களை ఉయర్తండి. ప్రవచన వరం కలవారు ఒక్కసారైనా మీ జీవితంలో ప్రవచనం చెప్పినటువంటి వారు ఉన్నట్లయితే మీ చేతులను పైకెత్తుడి. Thank you. Please put the hand down. உங்களுடைய கரங்களை கீழே போடலாம். But there are few who have not received or experienced the gift of prophecy. தீர்க்கதரிசன வரத்தை பெறாமலும் அந்த வரத்தை அனுபவிக்காமலும் இருக்கிற சிலர் இருக்கிறீர்கள். అయితే ప్రవచన వరమును పొందకుండా ఆ యొక్క వరమును అనుభవింపనటువంటి వారు కొందరు ఉన్నారు. By faith I announce today you are going to prophesy. விசுவாசத்தினால் நான் இதை சொல்லுகிறேன், நீங்கள் இன்று தீர்க்கதரிசனம் சொல்லத்தான் போகிறீர்கள். విశ్వాసంతో నేను ప్రకటన చేయుచున్నాను, మీరు ఈ దినమున ప్రవచించెదరు. So far why you didn't prophesy? இதுவரைக்கும் நீங்கள் ஏன் தீர்க்கதரிசனம் சொல்லவில்லை? ఎందుకొరకు ఇంత మట్టుకు మీరు ప్రవచనం చెప్పలేదు? 1 Corinthians 14:39 says covet to prophesy. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள். మొదటి కొరింథీ 14వ అధ్యాయము 39వ వాక్యమందు ప్రవచించుట ఆసక్తితో అపేక్షించుడి. Not simply to desire, but covet to prophesy is much a greater desire to prophesy. தீர்க்க தரிசனங்களை சொல்ல வாஞ்சிக்கிறது மாத்திரமல்ல, தீர்க்கதரிசனம் சொல்ல நாம் நாட வேண்டும். வாஞ்சை பார்க்கலும் மேலான ஒரு அனுபவம் தான் நாடுதல். ప్రవచించుటను మనము ఆశించటం మాత్రం కాదు, అది ఆసక్తితో అపేక్షించుడి అనగా దానికంటే కూడా ఉన్నత రీతిలో మనం అపేక్షింపవల్లని తెలియచున్నది. Perhaps some of you have not prophesied because you did not covet for it. ஒருவேளை நீங்கள் சிலர் தீர்க்கம் சொல்லாமல் இருக்கிறீர்கள், ஏனென்றால் நீங்கள் அந்த வரத்தை நீங்கள் நாடவில்லை. మీలో కొందరు ఇంకను ప్రవచనం చెప్పకుండా ఉండవచ్చును, ఎందుకొరకనగా ఆసక్తితో అపేక్షింపకుండా ఉండవచ్చును. 1 Corinthians 12:31 says covet earnestly the best gifts. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, முக்கியமான வரங்களை நாடுங்கள். మొదటి కొరింథీ 12వ అధ్యాయము 31వ వాక్యమందు కృపావరముల్లో శ్రేష్టమైన వాటిని ఆసక్తితో అపేక్షించుడి. Many of us are coming to receive a blessing, but when we have the gift of prophecy, we can become a blessing also in the meetings. உங்கள் அநேக கூட்டங்களில் ஆசீர்வாதங்களை பெறும்படியாக தான் வருகிறீர்கள். உங்களுக்குள் தீர்க்க தரிசன வரம் இருந்தால் நீங்கள் அநேகர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறலாம். అనేకులు కూటమునకు ఆశీర్వాదం పొంది నిమిత్తమే వచ్చుచున్నారు. అయితే మీరు ప్రవచన వరం ఉండినట్లయితే మీరే అనేకులకు ఆశీర్వాదకరముగా మారగలరు. We have area prayers, we have various other meetings. In any meeting you can become a blessing. ஏரிய கூட்டங்கள் போன்றதான மற்ற அநேக கூட்டங்கள் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு தீர்க்கதரிசன வரம் இருந்தால் இந்த எல்லா கூட்டங்களிலும் நீங்கள் ஆசீர்வாதமாக மாறலாம். ఏరియా ప్రార్థనలు ఇంకా అనేకమైనటువంటి కూటములు మనకున్నవి. ప్రవచన వరం మీరు పొందినట్లయితే అనేకులకు మీరు ఆశీర్వాదంగా ఉండవచ్చును. One Hebrew meaning of the word prophecy is to flow forth as honey flowing from the honeycomb. தீர்க்க தரிசனத்திற்கு எபிரிய மொழிபெயர்ப்பில் நாம் பார்க்கும் பொழுது அதனுடைய ஒரு பகுதியில் பார்க்கும் பொழுது தேன் கூட்டிலிருந்து வழிந்து ஓடுகிறதான தேனை போல் இன்பமானது இனிமையானது என்றுதான் அர்த்தம். ప్రవచనం మనం చెప్పినప్పుడు హెబ్రీ భాషలో దాని ఒక అర్థం మనం చూచినప్పుడు తేనె తట్టులో నుండి తేనె ప్రవహించినట్లుగా ఉన్నది. It is a very sweet experience. அது மிகவும் மதுரமான ஒரு அனுபவம். అది చాలా మధురమైనటువంటి అనుభవము. One Greek meaning of the word prophecy is to speak for another. தீர்க்க தரிசனம் இதற்கு ஒரு கிரேக்க மொழிபெயர்ப்பில் பார்க்கும் பொழுது మற்றவர்களுக்காக நீ பேசு என்றுதான் అర్థం. ఈ యొక్క ప్రవచనమును గ్రీకు భాషలో మనం అర్థం చూచినట్లయితే ఇతరుల కొరకు నువ్వు మాట్లాడుము. Or prophesying means we are speaking for God.
தீர்க்க தரிசனம் என்று சொல்லப்படும் பொழுது நாம் தேவனுக்காக பேசுகிறோம், அதுதான் அதனுடைய அர்த்தம். అనగా ప్రవచనం అని చెప్పినప్పుడు మనం ప్రభువు కొరకే మాట్లాడుచున్నాము. What a privilege to be a spokesman for God. தேவனுக்காக பேசும்படியாக பேசும் வாயாக இருப்பது எத்தனை பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு. దేవుని నిమిత్తము మనం మాట్లాడుటకు దేవుని యొక్క నోటిగా ఉన్నటువంటి ధన్యత ఎంత గొప్పదై ఉన్నది. Once our tongue was hurting, offending and wounding others, why not we use this tongue to glorify God by prophecy? ஒரு காலத்தில் நம்முடைய நாவு மற்றவர்களை தாக்கும்படியாக புண்படுத்தும்படியாக வேதனை ஊட்டக்கூடியதான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்தது. அதே நாவையை நாம் தேவனுடைய மகிமைக்காக தீர்க்கதரிசனத்தின் மூலமாக நாம் பேசக்கூடாது. ఒక కాలంలో మన యొక్క నాలుక ఇతరులను పొడుచుచు అది ఇతరులను గాయపరచుచు అభ్యంతరం కలిగించుచు ఉన్నది. ఎందుకొరకు ఇక నాలుక దేవుని యొక్క నామ మహిమార్థమై ప్రవచనం చెప్పి ప్రభువుని మహిమపరచకూడదు? 1 Corinthians 14:3 says, through prophecy we are edifying, exhorting and comforting others. 1 Corinthians 14:3 சொல்லுகிறது, தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாக்கத்தக்கதாக பேசுகிறான். 1 కొరింథీ 14:3 ఇక ప్రవచనం అన్నటువంటిది క్షేమాభివృద్ధియు హెచ్చరికయు ఆదరణీయు కలుగునట్లు మాట్లాడబడుచున్నది. Through prophecy we can be edified or building in our spiritual life. தீர்க்கதரிசனம் மூலமாக நம்முடைய ஜீவியத்தை நம்முடைய சுபாவத்தை பக்தி விருத்திக்குள்ளாக நாம் கட்டி எழுப்பலாம். ప్రవచనమును బట్టి మన యొక్క జీవితమును స్వభావమంతయు క్షేమాభివృద్ధికరంగా మనం కట్టుకొనవచ్చును. To exhort, that word original, calling near, through prophecy people can be brought closer to God. புத்தி என்று சொல்ற இந்த வார்த்தை மூல பாஷையில் பார்க்கும் பொழுது பட்சமாக அழைத்தல் அல்லது தேவன் பட்சமாக மனுஷர்கள் நாம் அழைக்கிறோம், கொண்டு வருகிறோம், அதுதான் அதனுடைய அர்த்தம். హెచ్చరిక అనగా సమీపముగా మనం పిలుచున్నాము అనగా దేవునికి సమీపముగా మనం తీసుకొని వెళ్ళుచున్నాము. To comfort, how many times even today also how many people might have been comforted by the gift of prophecy. ஆறுதல் உண்டாக பேசுகிறோம். இன்று கூட தீர்க்கதரிசனம் மூலமாக அநேக ஜனங்கள் ஆறுதலை அடைந்திருக்கலாம். ఆదరణ కలుగునట్లు ప్రవచించున్నాము. ఈ దినం కూడా ఎంతో మంది ఆదరణ కలిగింపబడి ఉన్నారు. We become a comfort to others when we give God given words of comfort to others. தேவன் நமக்கு ஆறுதலின் வார்த்தையில் நம்மிடத்தில் கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையின் மூலமாக மற்றவர்களுக்கு நாம் ஆறுதலாக மாறலாம். దేవుడు ఆదరణ కలిగించు మాటలను మనకి ఇచ్చినప్పుడు మనం ఇతరులకు ఆదరణగా మనం ఉండగలము. Also 1 Corinthians 14:31 says it is to learn the mysteries of God. So many hidden things through prophecy God can teach us. 1 Corinthians 14:31 சொல்லுகிறது, கற்கிறதற்கும் நாமும் கூட தேவனுடைய அநேக பரம ரகசியங்களை இந்த தீர்க்கதரிசனம் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். 1 కొరింథీ 14:31 అందరూ నేర్చుకున్నట్లు అని చెప్పబడినది. మనమును అనేక పరలోకమైనటువంటి మర్మములను అర్థములను తెలుసుకొనుచున్నాము. Both in the Old Testament and New Testament we read all the people of God should prophesy, that is the will of God. பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நாம் பார்க்கிறோம், எல்லா தேவ ஜனங்களும் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. పాత నిబంధనలోను క్రొత్త నిబంధనలోను కూడా అందరూ ప్రవచింపవలన్నది దేవుని యొక్క కోరిక ఉన్నది. Numbers 11:29 says, would God that all the Lord's people were prophets. என்னாகும் 11:29 சொல்லுகிறது, நம்முடைய தேவன் எல்லோரும் தீர்க்கதரிசனம் சொன்னால் எவ்வளவு நலமாய் இருக்கும். సంఖ్యాకాండము 11:29 యెహోవా ప్రజలందరూ ప్రవక్తలగునట్లు యెహోవా తన ఆత్మను వారి మీద ఉంచినట్లయితే ఎంత బాగుండును. Even in the Old Testament God wants all God's people to be prophets. பழைய ஏற்பாட்டிலும் கூட எல்லா தேவ ஜனங்களும் தீர்க்கதரிசிகளாக இருக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். పాత నిబంధనలో కూడా దేవుని యొక్క ప్రజలందరూ ప్రవక్తలై ఉండవల్లని ప్రభు కోరుచున్నాడు. Even in 1 Corinthians 14:31 says that Paul is encouraging the whole assembly to prophesy one by one. புதிய ஏற்பாட்டிலும் கூட 1 கொரிந்தியர் 14:31 பரிசுத்த பவுல் ஒவ்வொருவராக சபையில் காணப்படுகிற ஒவ்வொருவரும் தீர்க்கதரிசனம் சொல்லும்படியாக உற்சாகமூட்டுகிறார். 1 కొరింథీ 14:31 కూడా పరిశుద్ధ పౌలు సంఘస్థులందరూ ఒకని తర్వాత ఒకడు ప్రవచింపవల్లని చెప్పి వాని ప్రోత్సాహపరుచున్నాడు. It does not mean in a Sunday morning service when 1,000 people are seated everybody may prophesy in that one meeting. It's not so. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் ஒரே கூட்டத்தில்
அமர்ந்திருக்கிற 1000 பேரும் ஒவ்வொருவராக தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டும் என்றதான அர்த்தம் இது அல்ல. ఇది ఒక ఆదివారం కూటంలో 1000 మంది మనం కూడి ఉండగా అందరూ కూడా ప్రవచింపవాలని చెప్పి అర్థం కాదు. In a meeting 2 or 3 people may prophesy. ஒரு கூட்டத்தில் 2 பேர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லலாம். ఒక కూటంలో 2 లేక 3 ప్రవచింపవచ్చును. All must use God given gift whenever possible. எப்பொழுதெல்லாம் சமயம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தேவன் கொடுத்ததான வரத்தை நாம் உபயோகிக்க வேண்டும். ఎప్పుడెల్లా మనకు సాధ్యమో అప్పుడెల్లా కూడా ప్రభు మనకు అనుగ్రహించినటువంటి వరమును మనం ఉపయోగింపవలెను. If all the believers are encouraged to prophesy, how much more all the workers should prophesy. எல்லா விசுவாசிகளும் தீர்க்கதரிசனம் சொல்லும்படியாக உற்சாகமூட்டப்பட்டால் எந்த அளவுக்கு தேவனுடைய ஊழியர்கள் தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டும். విశ్వాసులందరూ కూడా ప్రవచనం చెప్పుటకు ప్రోత్సాహపడినట్లయితే సేవకులైనటువంటి వారు ఎంత మరి అధికంగా ప్రోత్సహింపబడవలెను. Pastor S.B. Ernest used to say, if a servant of God does not prophesy, in one sense he is not a servant of God. பாஸ்டர் எஸ்பி எர்னஸ்ட் விதமாக சொல்வார், தீர்க்க தரிசனம் சொல்லாத ஊழியர்கள் அவர்கள் ஊழியர்கள் அழைக்கப்படுவதில் ஊழியர்கள் இல்லை என்றுதான் அவர் சொல்லுவார். పాస్టర్ ఎస్బి ఎర్నెస్ట్ గారు ఇలాగని చెప్పెదరు, ఎవరైతే ప్రవచనం చెప్పకుండా ఉన్నారో అట్టి సేవకులు సేవకులే కారు. At least let us read one verse, 2 Kings 17:23. 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 రాజులు 17వ అధ్యాయము 23వ వాక్యమును మనం చదివేదము. வாசிப்போம். தம்முடைய ஊழியக்காரர் எல்லாரையும் கொண்டு சொல்லி இருந்தபடி அவர்களை தமது சமூகத்தை விட்டு அகற்றுகிற வரைக்கும் English. Until the Lord removed Israel out of his sight, as he had said by all his servants the prophets. All his servants the prophets. தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர் తన సేవకులైనటువంటి all the servants is prophets. தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர்கள் எல்லாரும் ప్రవక్తలైనటువంటి తన యొక్క సేవకులందరూ. Read 2 Kings 9:7. 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 2 రాజులు 9వ అధ్యాయము 7వ వాక్యము. ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளின் now 17:13. 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 17:13. 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 17వ అధ్యాయము 13వ వాక్యము. என் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளை கொண்டு. So like that there are so many verses in the whole Bible, New Testament also number of verses are there. இவ்விதமாக பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் என் தீர்க்கதரிசிகளாகிய என்னுடைய ஊழியக்காரர்கள் என்ற அநேக இப்படிப்பட்ட வார்த்தைகள் அநேக இடங்களில் உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. ఇలాగనే మన పరిశుద్ధ గ్రంథంలో చూచినట్లయితే ప్రవక్తలైనటువంటి నా యొక్క సేవకులందరూ అని చెప్పి అనేక మాటలు ఉపయోగించబడి ఉన్నవి. Revelation 11:18. வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ప్రకటన 11వ అధ్యాయము 18ఆం వచనం. 18వ వాక్యము. தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும். See, all over in the Old Testament and New Testament we read servants, his prophets. புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் வாசிக்கிறோம் தீர்க்கதரிசிகளாகிய நம்முடைய ஊழியக்காரர்கள் என்றுதான் நாம் பார்க்கிறோம். క్రొత్త నిబంధనలోను పాత నిబంధనలో కూడా ప్రభు యొక్క సేవకులందరూ ఆయన దాసులందరూ ప్రవక్తలై ఉన్నారు. If there is any servant of God here never prophesied, today you must prophesy. தீர்க்கதரிசனமே சொல்லாத தேவ ஊழியர்கள் இருந்தால் இன்று நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்லதான் வேண்டும். ప్రవచనం చెప్పకుండా ఎవరైనా సేవకులు ఉండినట్లయితే ఈ దినమున మీరు ప్రవచింపవలెను. Thessalonians 5:20 says, despise not prophesying. முதலாம் தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள். మొదటి దశలోనిక 5వ అధ్యాయము 20వ వాక్యమందు ప్రవచించుటను నిర్లక్ష్యం చేయకుడి. There are two meanings for that. இதற்கு 2 அர்த்தங்கள் உண்டு. దీనికి 2 అర్థములు కలవు. One, when somebody is prophesying, don't despise the prophesying. மற்றவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லும் பொழுது அந்த தீர்க்க தரிசனத்தை நீங்கள் அற்பமாக எண்ணக்கூடாது. ఇతరులు ప్రవచనం చెప్పినప్పుడు ఆ ప్రవచనంను నిర్లక్ష్యం చేయకూడదు. Also in your life, don't despise prophesying as something very insignificant and you neglect it. Don't despise it that way either. உங்களுடைய ஜீவிதத்தில் கூட ஒரு ஒரு பெரியதான பொருள் அமைக்காத ஒரு வார்த்தைகளை சொல்லுகிறோம் என்றதான இவ்விதமாக உங்களுடைய வார்த்தைகள் நீங்க பெறுகிற வார்த்தைகளின் அடிப்படையில் நீங்கள் அதை அற்பமாக எண்ணி தீர்க்கதரிசனம் சொல்லாமல் இருக்க வேண்டாம். మీ యొక్క జీవితమందు కూడా ప్రవచనం చెప్పుట అన్నటువంటిది ఏదో గుర్తింపబడినటువంటి ఒక అంశంగా ఉన్నదని చెప్పి తలంచుకొని అది చెప్పకూడదని దాన్ని నిర్లక్ష్యం చేయకూడదు. Acts 21:9 says Philip the evangelist had 4 daughters virgins, they all prophesied. அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், சுஷிகராகிய பிலிப்பிற்கு 4 கன்னிகள் இருந்தார்கள், குமார்த்திகள் இருந்தார்கள். இவர்கள் 4 பேரும் தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள். అపోస్తల కార్యములు 21వ అధ్యాయము 9వ వాక్యము, ఫిలిప్పునకు 4 కుమార్తెలు కలరు, వారి కన్యకలై ఉన్నారు, వారు ప్రవచించువారు. Is there anybody who can say
that all your children prophesy? Hands up. எனக்கு இருக்கிறதான எல்லா பிள்ளைகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள் என்று விசுவாசிகள் யாரோ சொல்லக்கூடுமானால் உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். నా యొక్క పిల్లలందరూ కూడా ప్రవచనం చెప్పువారని చెప్పినటువంటి విశ్వాసులు ఉన్నట్లయితే మీకు చేతులు పైకెత్తవచ్చును. There is, thank God, one sister raised a hand. ஒரு சகோதரி கை உயர்த்திருக்கிறார். அதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ఒక సహోదరి తన చేతిని పైకెత్తినది ప్రభువునకు స్తోత్రము. All the parents should pray that all your children may prophesy. எல்லா பெற்றோர்களும் இப்படியாக ஜெபிக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் எல்லோருமே தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டும். తల్లిదండ్రులు కూడా ఇలాగున ప్రార్థింపవలెను. ప్రభువా నా యొక్క బిడ్డలందరూ కూడా ప్రవచనం చెప్పవలెను. Then your family prayer will become real heaven. அப்பொழுது உங்களுடைய குடும்ப ஜெபம் மெய்யாகவே பரலோகம் போல தான் இருக்கும். అప్పుడు మీ యొక్క కుటుంబ ప్రార్థన నిజంగానే పరలోకముగా ఉండును. Many years ago I was serving God in one place. అనేక ఆండలకు మునుపదాగా ఒక இடத்தில் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். అనేక సంవత్సరములకు ముందుగా ఒక స్థలంలో నేను సేవ చేయుచుంటిని. In a tarry meeting, a little girl sitting just right in the front, she started prophesying. காத்தர் கூட்டத்தில் எனக்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டதான ஒரு சிறிய பெண் தீர்க்க தரிசனம் சொன்னாள். కనిపెట్టు కూటంలో నాకు ముందుగా కూర్చున్నటువంటి ఒక చిన్న అమ్మాయి ప్రవచించడానికి ఆరంభించెను. I think she was 7 or 8 years old. நான் நினைக்கிறேன் அவளுக்கு 8 அல்லது 7 வயது தான் இருக்கும். 7-8 సంవత్సరములు మాత్రమే వయసు ఉండవచ్చును. She started prophesying, my son, why are you afraid? இவள் சொல்லுகிறாள், என் மகனே ஏன் நீ பயப்படுகிறாய்? ఆమె ప్రవచించున్నది, నా కుమారుడా ఎందుకు భయపడుచున్నావు? Her father was sitting near to her. அவளுக்கு பக்கத்தில் அவருடைய தகப்பனார் அமர்ந்து கொண்டிருந்தார். ఆమె ప్రక్కనే ఆమె తండ్రి గారు కూర్చొని ఉండిరి. He started crying because he realized that prophecy was from the Lord for him. He was afraid of something. அந்த தகப்பன் அழ ஆரம்பித்து விட்டார். ஏனென்றால் அந்த தீர்க்க தரிசனம் தேவனால் அவளுடைய மகளால் தனக்கு கொடுக்கப்பட்டது என்று எண்ணிதான் அவர் அழ ஆரம்பித்தார். ஏனென்றால் அவர் சில காரியங்கள் நிமித்தமாக அவர் பயந்து கொண்டிருந்தார். తండ్రి కొన్ని కార్యములను గురించి భయపడుచున్నారు గనుక ఈ యొక్క ప్రవచనము దేవుని యొద్ద నుండి తనకే వచ్చినదని చెప్పి తలంచుకొని ఏడ్చుచూ ఉండిరి. There were 2 reasons for him to cry. அவர் அழுவதற்கு 2 காரணங்கள் இருக்கலாம். ఏడ్చుటకు 2 కారణములు ఉన్నవి. First, the God was speaking to him, my child, and fear not. முதலாவது தேவன் என் மகனே பயப்படாதே என்று பேசினதற்காகவும், మొదటిగా దేవుడు నా కుమారుడా నువ్వు భయపడకుము అని మాట్లాడుచున్నాడు. Second reason, he was crying because own daughter was calling the fathers as my son. இரண்டாவதாக தன்னுடைய சொந்த மகளே தகப்பனை பார்த்து மகனே என்று கூப்பிடுறதை பார்த்து அவர் அழுதிருக்கலாம். రెండోదిగా తన యొక్క సొంత కుమార్తె తన తండ్రిని చూచి నా కుమారుడా అని పిలుచుచున్నది. Now that girl grew up. Now she is about 42 years old, and for the last so many years she is in the ministry in America. அந்த சிறு பெண் வளர்ந்து 42 வயது இருக்கலாம். இப்பொழுது அமெரிக்காவில் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ఇప్పుడు ఆ చిన్నది ఎదిగి ఉన్నది. 42 సంవత్సరముల వయసు అయినది. గత కొన్ని సంవత్సరములుగా అమెరికా దేశంలో ప్రభువునకు సేవ చేయుచుండిరి. Father and mother and all the children prophesying means your family prayer will become heaven. தகப்பனும் தாயும் பிள்ளைகளும் தீர்க்கதரிசனம் சொன்னால் உங்களோட குடும்ப ஜெபம் மெய்யாகவே பரலோகம் போல தான் இருக்கும். తల్లి తండ్రి పిల్లలందరూ కూడా ప్రవచించినట్లయితే మీ కుటుంబ ప్రార్థన పరలోకం వలె ఉండును. We read from the word of God that prophesying will encourage others. கர்த்தருடைய வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம், தீர்க்க தரிசனம் மற்றவர்களை உற்சாகமூட்டுகிறது. ఈ యొక్క ప్రవచనం అన్నటువంటిది వాక్య ప్రకారంగా ఇతరులను అది ప్రోత్సాహపరచును. Acts 2:17 says your sons and daughters should prophesy. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய குமாரரும் உங்களுடைய குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். అపోస్తల కార్యము 2వ అధ్యాయము 17వ వాక్యమందు మీ కుమారులను మీ కుమార్తెలను ప్రవచించెదరు. Even God can give small children gift of prophecy. தேவன் சிறிய பிள்ளைகளுக்கு கூட தீர்க்கதரிசன வரத்தை கொடுப்பார். దేవుడు చిన్న పిల్లలకు కూడా ప్రవచన వరమును అనుగ్రహించును. Samuel, when he was a little boy, he became a prophet of God. சாமுவேல் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே அவன் தீர்க்கதரிசியாக எண்ணப்பட்டான். సమూయేలు చిన్న బాలుడుగా ఉన్నప్పుడే ప్రవక్తగా మారి ఉన్నాడు. Jeremiah was very small when he became a prophet of God. அவன் தேவனுடைய தீர்க்கதரிசியாக எரேமியா மாறும் பொழுது அவன் மிகவும் சிறிய பிள்ளையாக இருந்தான். ఇర్మియా కూడా చిన్న బాలుడుగా ఉన్నప్పుడు దేవుని యొక్క ప్రవక్తగా మారి ఉన్నాడు. Any children here under 12 years old prophesying, hands up. 12 வயதுக்கு கீழே இருக்கிற சிறு பிள்ளைகள் யாராவது தீர்க்கதரிசனம் சொல்லியிருந்தால் உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். 12 సంవత్సరములకు క్రింద వయసు గలవారు పిల్లలు ఎవరైనా ప్రవచించినట్లయితే మీకు చేతులు పైకెత్తవచ్చును.
No one's prophesied. யாரும் தீர்க்கதரிசனம் சொல்லவில்லை. ఎవరు కూడా ప్రవచింపలేదు. Perhaps the children did not realize God wants to give them the gift of prophecy. ஒருவேளை பிள்ளைகள் தேவன் தங்களுக்கு அந்த வரத்தை கொடுக்க வேண்டும் என்றதான அந்த உண்மையை உணராமல் இருந்திருக்கலாம். ఒకవేళ పిల్లలు దేవుడి యొక్క వరమును తమకు కూడా అనుగ్రహించినని చెప్పి గ్రహింపకుండా ఉండవచ్చును. You know how important it is to prophesy. தீர்க்கதரிசனம் சொல்வது எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு தெரியுமா? ప్రవచించుట ఎంత ప్రాముఖ్యమో తెలియనా? Once the Israelites were tormented by the Midianites. ஒரு காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் மீதியர் நிமித்தமாக அவர்கள் உபத்திரம் பண்ணப்பட்ட பொழுது ఒక సందర్భంలో ఇశ్రాయేలు ప్రజలు మిద్యానీయుల చేత వారు బాధ పెట్టబడుచున్నారు. People of Israel cried to God. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி ஜெபித்தார்கள். ఇశ్రాయేలు ప్రజలు ప్రభువుని తట్టు చూచి మొర్రపెట్టిరి. And then God answered the prayer. தேவன் அவர்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். దేవుడు వారి యొక్క ప్రార్థన ఆలకించి ఉన్నాడు. God did not send an army general to fight. யுத்த வீரனை தேவன் அனுப்பி அவர்களை மீட்கும்படியாக அவர் அனுப்பவில்லை. ఒక గొప్ప యోధుని యుద్ధం చేయ నిమిత్తము ప్రభు పంపించలేదు. God did not send a king for them. அவர்களை மீட்கும்படியாக தேவன் ராஜாவையும் அவர்களுக்காக அனுப்பவில்லை. వారిని విమోచించుటకు రాజును దేవుడు పంపించలేదు. Judges chapter 6, 7 and 8 says, in answer to their prayer, God sent a prophet. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனம் பார்க்கிறோம். அவருடைய ஜெபத்திற்கு பதில் அளிக்கும் வண்ணமாக தேவன் அவர்களுக்காக தீர்க்கதரிசி அனுப்பினார் என்றுதான் வாசிக்கிறோம். న్యాయాధిపతులు 6వ అధ్యాయము 7-8 వాక్యముల ప్రకారము వారి యొక్క ప్రార్థనకు జవాబుగా దేవుడు వారి యొద్దకు ప్రవక్తను పంపి ఉన్నాడు. So through the gift of prophecy or through that prophet, God brought deliverance from the hands of the Midianites. தீர்க்கதரிசன வரத்தின் மூலமாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாக தான் தேவன் இஸ்ரவேல் ஜனத்தை அந்த மீதியனருடைய கரத்திலிருந்து மீட்டார். ప్రవక్తను పంపించి ప్రవచనం ద్వారానే దేవుడు ఇశ్రాయేలు ప్రజలను మిద్యానీయుల యొక్క చేతి నుండి రక్షించి ఉన్నాడు. There may be so many children of God under the bondage of the devil and sin. Through the gift of prophecy, they can be delivered. பிசாசு பாவம் போன்றதான அடிமைத்தனத்தில் அநேக தேவன் ஜனங்கள் இருக்கலாம். இந்த தீர்க்கதரிசன வரத்தின் மூலமாக அப்பேற்பட்ட தேவனுடைய ஜனங்களை நாம் மீட்கலாம். సాతాను పాపము ఇటువంటి కింద దాసులుగా అనేకులు కనబడుచున్నారు. ప్రవచనం మూలంగా వారు విడుదల చేయబడుదురు. Again I tell you, all the workers, all the believers should prophesy. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், எல்லா தேவனுடைய ஊழியர்களும் விசுவாசிகளும் தீர்க்கதரிசனம் சொல்லத்தான் வேண்டும். మరొకసారి చెప్పుచున్నాను, సేవకులందరూ విశ్వాసులందరూ కూడా ప్రవచింపవలెను. Ezekiel 37 says the all importance of prophecy. எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் தீர்க்க தரிசனத்தின் விசேஷமான முக்கியத்தை அது நமக்கு சொல்லுகிறது. యెహెజ్కేలు 37వ అధ్యాయమందు ప్రవచనం యొక్క ప్రాముఖ్యతను గురించి అక్కడ వ్రాయబడి ఉన్నది. There was a valley of dry bones. உலர்ந்த எலும்புகள் அடங்கியதான ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று இருந்தது. ఎండిపోయినటువంటి ఎముకలతో నిండినటువంటి ఒక లోయ ఉండెను. Heaps of dead people's bones, very dry. அநேகருடைய செத்த பிரேதங்களுடைய எலும்புகள் அங்க ஒரு குவியலாக அந்த பள்ளத்தாக்கில் இருந்தது. పూర్తిగా ఎండిపోయినటువంటి ఆ యొక్క ఎముకలన్నీ కూడా కుప్పలు కుప్పలుగా వేయబడి ఉన్నవి. God told Ezekiel, prophesy to these dry bones. தேவன் எசேக்கியேலை நோக்கி இந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து நீ தீர்க்கதரிசனம் சொல்லு என்று சொன்னார். అప్పుడు ప్రవక్తతో దేవుడు ఈ యొక్క ఎండిన ఎముకలతో నువ్వు ప్రవచనం ఎత్తుము అని చెప్పి ఉన్నాడు. Suppose you will be asked to go to the cemetery, big cemetery here, and prophesy. Will anybody do that? ஒருவேளை தேவன் உங்களை நோக்கி பக்கத்தில் இருக்கிறதான ஒரு கல்லறைக்கு சென்று அங்க இருக்கிறதான மரித்த பிரேதங்களை நோக்கி நீ தீர்க்கதரிசனம் சொல்லு என்று சொன்னால் நீங்கள் சொல்வீர்களா? ఎవరితోనైనా కూడా దేవుడు సమీపంలో ఉన్నటువంటి సమాధి దొడ్లకు వెళ్లి అక్కడ ఉన్నటువంటి ఎముకలతో ప్రేతములతో నువ్వు ప్రవచనం ఎత్తమని చెప్పినట్లయితే ఎవరు అలాగున చేయుదురు? But Ezekiel obeyed and prophesied to the dying. The dry bones got life. They stood as a mighty army. அவன் தீர்க்கதரிசனம் சொல்ல அந்த உலர்ந்த எலும்புகள் எல்லாம் பெரும் சேனையாக எழும்பி அந்த எலும்புகள் எல்லாம் ஜீவன் அடைந்து பெரும் சேனையாக எழும்பி நின்றது. ప్రవచనం ఎత్తి ప్రవచనం మాట్లాడుచుండగా ఆ యొక్క ఎముకలన్నీ కూడా లేచి ఒకదానితో ఒకటి చేరుకొని మహా సైన్యంగా నిలిచిరి. Sometimes our church meetings may be like a dry bone, but when we use the gift of prophecy, it can be revived and become a mighty army. ஒருவேளை நம்முடைய சபை கூட்டங்கள் உலர்ந்த எலும்புகளை போல இருக்கலாம். நாம் தீர்க்கதரிசன வரத்தை உபயோகிக்கும் பொழுது அவைகள் எல்லாம் ஜீவன் அடைந்து புதுப்பிக்கப்பட்டு ஒரு பெரும் சேனையாக எழும்பக்கூடும். ఒకవేళ మన సంఘం యొక్క కూటంలో కొన్ని సందర్భంలో ఎండిపోయినటువంటి ఎముకల వలె కనబడవచ్చును. మనం ప్రవచనం ఎత్తి ప్రవచనం చెప్పినప్పుడు సంఘం అంతా కూడా జీవింపజేయబడి మహా సైన్యంగా వారు నిలిచెదరు. Some of you may think, oh no, I am not worthy to receive the gift of prophecy. My life is not that very good. சிலர் இப்படியாக நீங்கள் எண்ணலாம், நான் இந்த தீர்க்கதரிசன வரத்தை பெற நான் தகுதி அற்றவன்,
போதிய அளவில் நன்மைகள் என்னில் காணப்படவில்லை என்றெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். కొందరు అనుకొనవచ్చును ప్రవచన వరమును ఉపయోగించుటకు నాకు యోగ్యత లేదు, అలాగున చెప్పుటకు నా యొక్క జీవితం అంత సరిగా కూడా లేదని అనుకొనవచ్చును. That is why it is called a gift, not a reward. அதனாலதான் இந்த வரத்தை ஈவு என்று அழைக்கிறோம், பிரதிபலன் அல்ல. అందుచేత ఇక ప్రవచనము వరము అని పిలువబడుచున్నదే కానీ ప్రతిఫలము అని కాదు. Salvation is a greater gift than any other gift. ரட்சிப்பு நாம் பெற்றதான ரட்சிப்பு, இந்த வரமானது மற்ற வரங்களை பார்க்கிலும் ஒரு மேன்மையான வரம் தான். వరములన్నిటికంటే కూడా మహా గొప్ప వరమే మన యొక్క రక్షణ. If God can freely give us the gift of salvation, how much more God can give the gift of prophecy, which is a lesser gift. இலவசமாக தேவன் நமக்கு ரட்சிப்பின் வரத்தையே நமக்கு தருவார் என்றால், அதை பார்க்கலும் சிறிய வரமாகிய தீர்க்கதரிசன வரத்தை ஏன் தேவன் நமக்கு தரமாட்டார்? దేవుడు మనకు ఉచితంగా మహా గొప్ప వరమైనటువంటి రక్షణ మనకు అనుగ్రహించినట్లయితే దానికంటేనే కూడా కొద్దిగా కనబడుచున్నటువంటి ప్రవచనమును ప్రభు మనకి ఎందుకొరకు అనుగ్రహింపడు? If God can give us freely gift of the Holy Spirit, gift of prophecies, lesser gift than that. தேவன் பரிசுத்தாவியின் வரத்தை நமக்கு தரும் பொழுது அதை பார்க்கலும் சிறிய வரமாகிய தீர்க்கதரிசன வரத்தை தேவனே நமக்கு தராமல் இருப்பார்? పరిశుద్ధాత్మను వరమును ప్రభు మనకు అనుగ్రహింపగా దానికంటే కూడా తక్కువ స్థాయిగా కనబడుచున్న వరమైన ప్రవచనమును ప్రభు మనకు ఎందుకు అనుగ్రహింపడు? God opened the donkey's mouth and spoke. தேவன் கழுதையின் வாயை திறந்து பேசினார். దేవుడు గాడిద యొక్క నోటిని తెరిచి మాట్లాడి ఉన్నాడు. Balaam's donkey prophesied or spoke for God. பிலேயாமினுடைய கழுதை தீர்க்கதரிசனம் பேசினது அல்லது தேவனுக்காக பேசினது. బిలాము గాడిద ప్రవచించెను అనగా దేవుని కొరకు మాట్లాడును. If God can use a donkey, can't God use you and me? தேவன் கழுதையே உபயோகிப்பார் என்றால் உங்களையும் என்னையும் ஏன் அவர் உபயோகிக்க மாட்டார்? దేవుడు గాడిదని ఉపయోగించినట్లయితే నిన్ను నన్ను ప్రభు ఉపయోగింపడా? It will be a great encouragement to use the gift of prophecy. தீர்க்கதரிசன வரத்தை உபயோகிப்பது நமக்கு மிகவும் உற்சாகமூட்டக்கூடியதா இருக்கும். ప్రవచన వరం మనం ఉపయోగించడం మనకి ఎంతో ప్రోత్సాహకరంగా ఉండును. There are some saints who died while prophesying. தீர்க்கதரிசனம் சொல்லிக்கொண்டே மரித்த பரிசுத்தவான்களும் இருக்கிறார்கள். ప్రవచనము చెప్పుచూ ఉండగానే మరణించినటువంటి పరిశుద్ధులు ఉన్నారు. At least some of you may know Mother Ratnamma. She died a few years ago in Ernakulam Center Faith Home. சில ஆண்டுகளுக்கு முன்பதாக எர்ணாகுளம் சென்ட்ரல் விசுவாச வீட்டில் வைத்து மரித்ததான ரத்தனம்மாவை உங்களில் சிலர் அறிந்திருக்கலாம். కొన్ని సంవత్సరములకు ముందుగా ఎర్నాకుళం కేంద్రంలో మరణించినటువంటి సహోదరి రత్నమ్మను గురించి మీరు ఎరిగి ఉండవచ్చును. Saturday morning monthly meeting was going on. சனிக்கிழமை காலையில் மாத இறுதி கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. శనివారం ఉదయం నెలాఖరు కూటం జరుగుచూ ఉండెను. The whole center, all the workers and many believers were there. முழு சென்ட்ரல் இருந்து எல்லா ஊழியர்களும் பல விசுவாசிகளும் அந்த இடத்தில் கூடி ఆ இருந்தார்கள். కేంద్రం నుండి సేవకులందరూ అనేక మంది విశ్వాసులు కూడా కూడి వచ్చి ఉన్నారు. Mother Ratnamma started prophesying. மதர் ரத்னம்மா தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பித்தார்கள். మదర్ రత్నమ్మ గారు ప్రవచించటకు ఆరంభించిరి. I see the glory of God. நான் தேவனுடைய மகிமையை பார்க்கிறேன். నేను దేవుని యొక్క మహిమను చూచున్నాను. I see the glory of God. நான் தேவனுடைய மகிமையை பார்க்கிறேன். నేను దేవుని యొక్క మహిమను చూచున్నాను. Don't you see the glory of God now? தேவனுடைய மகிமையை எப்பொழுது நீங்கள் பார்க்கவில்லையா? దేవుని యొక్క మహిమను మీరు ఇప్పుడు చూడలేదా? Don't you see the glory of God now? இப்பொழுது இருக்கிறதான தேவனுடைய மகிமை நீங்கள் பார்க்கவில்லையா? ఉన్నటువంటి దేవుని యొక్క మహిమను మీరు చూడలేదా? Our God has come with glory. நம்முடைய தேவன் மகிமையோடு கூட మన வந்திருக்கிறார். యొక్క దేవుడు మహిమతో దిగి వచ్చి ఉన్నాడు. Then she fell asleep in the Lord. அதன் பிறகு அவர்கள் அப்படியே படுத்து நித்திரை அடைந்தார்கள். వెంటనే ఆమె పడి ప్రభునందు నిద్రించెను. Anybody who knew Mother Ratnamma, hands up? மதர் ரத்னம்மாவை அறிந்தவர்கள் உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். మదర్ రత్నమ్మ గారిని తెలిసినటువంటి వారి చేతులు పైకెత్తుడి. At least there are few who knew her. அவர்கள் while அறிந்த சிலர் dying, இருக்கிறார்கள். she prophesied and died. அவர்கள் மரிக்கும் பொழுது தீர்க்கதரிசனம் சொல்லிக்கொண்டே மரித்தார்கள். ఆమె మరణించినప్పుడు ప్రవచనం చెప్పుచూ మరణించింది. Seeing the glory of God, she died. தேவனுடைய மகிமையை கண்டுகொண்டே மரித்தார்கள். దేవుని యొక్క మహిమను చూచూనే మరణించిరి. In one place I was working and I had to look after two churches. ஒரு இடத்தில் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். அந்த இடத்தில் 2 சபைகளை நான் தான் பார்க்க வேண்டியதாக ఒక இருந்தது. స్థలంలో నేను సేవ చేయుచుంటిని. నేనే 2 సంఘములను చూచుకొనవలెను. One Sunday morning I got out of the faith home to travel about 20 miles to go to the other faith home to conduct the meeting. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு சபையில் கூட்டம் முடித்து
20 మైల్ நான் கடந்து இன்னொரு சபைக்கு சென்று நான் அங்க கூட்டம் எடுக்க வேண்டும். ఒక ఆదివారం ఉదయమున నేను మరొక స్థలంలో కూటం జరిపించిన నిమిత్తము బయలుదేరి 20 మైళ్ళ దూరం ప్రయాణం చేసి తిని I was very tired. நான் மிகவும் களைத்து போய் இருந்தேன். నేను చాలా అలసిపోతిని. And I didn't have any message to give. அங்கு நான் பிரசங்கிக்கும்படியாக எந்த தூதும் என்னிடத்தில் இல்லை. అక్కడ నేను ప్రసంగించుటకు నాకు ఏ వర్తమానం కూడా దొరకలేదు. I came out of the faith home. விசுவாச வீட்டை விட்டு நான் வெளியே வந்த உடனே విశ్వాస గృహం నుండి నేను బయటకు వచ్చినప్పుడు one gentleman came through the side road. ஒரு குறுக்கு தெருவிலிருந்து ஒரு நல்ல மனிதன் ஒருவர் வந்தார். ఒక మంచి మనుషుడు ఆ అడ్డు త్రోవ నుండి వచ్చి ఉన్నాడు. He was a white Englishman. அவர் ஒரு வெள்ளைக்காரனாக இருந்தார். ஒரு ஆங்கிலம் பேசக்கூடிய வெள்ளைக்கார மனிதனாக இருந்தார். అతడు ఒక ఆంగ్లేయుడై ఉన్నాడు. He did not know whether I was a Hindu or a Christian. நான் ஒரு இந்துவோ கிறிஸ்தவனோ என்று அவருக்கு தெரியாது. నేను ఒక హిందువుడనో క్రైస్తవుడనో అని చెప్పి ఆయనకు తెలియలేదు. He was seeing me for the first time in his life. அவருடைய வாழ்க்கையில் என்னை அதுதான் முதல் தடவையாக என்னை பார்க்கிறார். మొదటిసారిగా ఆయన తన జీవితంలో నన్ను చూస్తున్నాడు. He came forward and took hold of my hand. அவர் முன்பாக வந்து என்னுடைய கரத்தை பிடித்துக் கொண்டார். తిన్నగా వచ్చి నా యొక్క చేతిని పట్టుకొని ఉన్నాడు. And started prophesying, the Lord shall bless you out of Zion. The Lord shall bless you out of Zion. அவருடைய கரத்தை பிடித்துக் கொண்டு கர்த்தர் உன்னை சீயோனில் ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன்னை சீயோனில் ஆசீர்வதிப்பார் என்று தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பித்தார். ఆయన వచ్చి నా చేతులు పట్టుకొని ప్రభువు నిన్ను సియోన్ నుండి ఆశీర్వదించును, ప్రభువు నిన్ను సియోన్లో నుండి ఆశీర్వదించును అని ప్రవచించెను. Then I got mightily filled in the spirit right in the middle of the road. நடு வீதியில் நின்று கொண்டு நான் மிகவும் வல்லமையாக பசுத்தாவின் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டேன். నడివీధిలోనే నిలబడి ఉండి నేను అప్పుడు చాలా ఎక్కువగా పరిశుద్ధాత్మ చేత అభిషేకం చేత నింపబడితిని. Then I also started prophesying. அதன் பிறகு நானும் தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பித்தேன். నేను కూడా ప్రవచింపన ఆరంభించితిని. Two persons standing right on the road prophesying. நடு வீதியில் நின்று கொண்டு இரண்டு நபர்கள் மாற்றி மாற்றி நாங்கள் தீர்க்கதரிசனம் சொல்ல ஆரம்பித்து விட்டோம். ఇద్దరం కూడా కలిసి నడివీధిలో నిలబడి ఇద్దరం కూడా మారి మారి ప్రవచనం చెప్పుచూ ఉంటిమి. All my tiredness gone, the strength of a unicorn came. என்னுடைய கலப்பெல்லாம் மாறி గాండాంబరతకు ఒత్తదాన బెళத்தை நான் పెట్టుకొండేன். నా కలసటంతా కూడా నా ఎదురు నుండి తొలగించబడెను, గురుపోతు వంటి బలం నేను పొందితిని. And the message for the meeting also God put in my heart. கூட்டத்திற்கு தேவையான தூதையும் கூட தேவனுடைய மனதில் வைத்தார். కూటంలో చెప్పవలసినటువంటి సందేశం కూడా ప్రభు నా యొక్క నోట ఉంచి ఉన్నాడు. See what an encouragement it was. எவ்வளவு பெரியதான ஒரு உற்சாகமூட்டக்கூடிய ஒரு சம்பவம் பாருங்கள். ఎంతగా ప్రోత్సాహపరిచినటువంటి కార్యము. Another interesting thing, that Englishman didn't know we are always preaching about Zion. He doesn't know anything about Zion. அந்த ஆங்கில மனிதனுக்கு நாம் எப்பொழுதும் சியோனை குறித்து பிரசங்கிக்கிறோம் என்றதான அந்த ரகசியமும் அவருக்கு தெரியாது. మనం ఎల్లప్పుడు కూడా సియోను గురించి ప్రసంగించున్నామని చెప్పి ఆ ఆంగ్లేయునికి ఈ రహస్యం తెలియదు. Now time is up. I tell you, this gift of prophecy, every one of us we must use. இப்பொழுது நேரம் ஆகிவிட்டது. நாம் ஒவ்வொருவரும் இந்த தீர்க்கதரிசன வரத்தை பெற்றுத்தான் ஆக வேண்டும். సమయమైనది. మనం అందరం కూడా ఈ ప్రవచన వరం మనం పొందుకొనవలెను. If you have never prophesied today in the name of Jesus, you must prophesy. நீங்கள் இதுவரைக்கும் தீர்க்கதரிசனம் சொல்லாமல் இருந்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நீங்கள் இன்று தீர்க்கதரிசனம் சொல்லத்தான் வேண்டும். ఇంత మటుకు మీరు ప్రవచింపకుండా ఉండినట్లయితే ప్రభువైన యేసు నామమున ఈ దినమున మీరు ప్రవచింపవలెను. Now all of you please stand up. இப்பொழுது நீங்கள் எல்லோரும் எழுந்து நிற்கலாம். అందరం కూడా మనం లేచి నిలబడేదము. All please stand up. எல்லோரும் எழுந்து நில்லுங்கள். అందరం లేచి నిలబడేదము. And all the workers please go back and stand. எல்லா ஊழியர்களும் go little back. கொஞ்சம் பின்பாக தள்ளி நிற்க வேண்டும். సేవకులందరూ కూడా కొంచెం వెనకగా జరిగి నిలబడుడి. In every meeting workers are sitting in the front. Few minutes now believers are going to stand in the front. எல்லா கூட்டத்திலும் ஊழியர்கள் தான் முன்பாக நின்று கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கொஞ்ச நேரம் விசுவாசிகள் முன்பாக வந்து நிற்க போகிறார்கள். ప్రతి కూటంలో సేవకులే ముందుగా నిలబడుచున్నారు, విశ్వాసులు వెనక ఉన్నారు. ఇప్పుడు కొంత సమయము విశ్వాసులైన వారు ముందుకు వచ్చేద్దాము. Now the believers who never prophesied or those who did not prophesy this year, hands up. தீர்க்க தரிசனமே சொல்லாத விசுவாசிகள், இந்த வருஷத்தில் தீர்க்கதரிசனம் சொல்லாத விசுவாசிகள் உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். ప్రవచనమే చెప్పినటువంటి విశ్వాసులు, ఈ యొక్క సంవత్సరమున ప్రవచనమే చెప్పినటువంటి విశ్వాసుల చేతులు పైకెత్తుడి. They all can come forward. Today you are going to prophesy. அவர்கள் எல்லோரும் முன்பாக வரலாம். இன்று நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்ல போகிறீர்கள். వారందరూ కూడా ఇప్పుడు ముందుకు రావచ్చును. ఈ దినమున మీరు ప్రవచింపవచ్చును. The believers who never prophesied come forward. தீர்க்கதரிசனமே சொல்லாத விசுவாசிகள் நீங்கள் முன்பாக வாருங்கள். ఇంత మట్టుకు ప్రవచనమే చెప్పినటువంటి విశ్వాసులందరూ కూడా ముందుకు రావచ్చును. Even if you have the gift of prophecy, if this year if you did not prophesy, you come forward. தீர்க்கதரிசன வரத்தை பெற்று இந்த வருஷத்தில் தீர்க்கதரிசனம் சொல்லாத விசுவாசிகள்
நீங்களும் கூட முன்பாக வாருங்கள். ప్రవచన వరం పొందుకొని ఉండి ఈ యొక్క సంవత్సరంలో మీరు ప్రవచనమే చెప్పకుండా ఉండినట్లయితే ఆ విశ్వాసులు కూడా ముందుకు రావచ్చును. Soon, please come. சீக்கிரமாக முன்னாடி வாருங்கள். Today you are going to prophesy in the name of the Lord. இயேசு கர்த்தரின் நாமத்தில் நீங்கள் இன்று தீர்க்கதரிசனம் சொல்ல போகிறீர்கள். ఈ దినమున ప్రభు యొక్క నామమున మీరు ప్రవచించెదరు. And the workers who never prophesied, hands up. தீர்க்க தரிசனமே சொல்லாத ஊழியர்கள் உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். సేవకులైన వారిలో కూడా ప్రవచనం చెప్పనటువంటి వారు ఉన్నట్లయితే ముందుకు రండి. Workers who did not prophesy, they also please come and stand behind the believers. தீர்க்க தரிசனம் சொல்லாத ஊழியர்கள் விசுவாசிகளுக்கு பின்பாக வந்து நில்லுங்கள். సేవకులైన వారు ప్రవచనం చెప్పకుండా ఉండినట్లయితే వారు కూడా వచ్చి విశ్వాసుల వెనుక నిలవబడుడి. All the workers who never prophesied, otherwise there is they can come right to the front. Workers come to the front who never prophesied. There is plenty of place here. தீர்க்க தரிசனமே சொல்லாத ஊழியர்கள் முன்பாக இடம் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் முன்பாக வர வேண்டும். ప్రవచనమే చెప్పినటువంటి సేవకులు ఉన్నట్లయితే మీరు ప్రక్కగా ఉన్నటువంటి ముందు భాగంలోకి రావచ్చును. Workers who never prophesied, come to the front please. தீர்க்க தரிசனமே சொல்லாத ஊழியர்கள் தயவு செய்து நீங்கள் சீக்கிரமாக முன்னாடி வர வேண்டும். సేవకులైన వారు ప్రవచనం చెప్పనటువంటి వారు దయచేసి ముందుకు రండి. Please come quickly. வேகமாக முன்னாடி வாங்க. త్వరగా ముందుకు రావాలను. Today God is going to mightily use you. கர்த்தர் உங்களை இன்று வல்லமையாக உபயோகிக்க போகிறார். ఈ దినమున దేవుడు శక్తివంతంగా మిమ్మల్ని ఉపయోగించును. A mighty anointing is going to come upon you. உங்கள் மேல ஒரு வல்லமையான அபிஷேகம் வந்து இறங்க போகிறது. శక్తిగల ఒక అభిషేకం దిగవచ్చును. Glory of God is going to descend you right now. இப்பொழுதே தேவனுடைய மகிமை உங்கள் மேல வந்து இறங்க போகிறது. దేవుని యొక్క మహిమ మీ మీదకు దిగును. We will allow you to prophesy one each, a short prophecy. குறுகிய தீர்க்க தரிசனமாக ஒவ்வொருவராக தீர்க்கம் சொல்லும்படியாக நாங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுக்க போகிறோம். చిన్న ప్రవచనముగా కొన్ని మాటలతో ప్రతి ఒక్కరు కూడా ప్రవచనం చెప్పినట్లుగా తరుణం ఇచ్చేదము. See already the glory of God is here. தேவனுடைய மகிமை ஏற்கனவே இருக்கிறதை நான் கண்டு கொண்டிருக்கிறேன். దేవుని యొక్క మహిమ ఇక్కడ ఉన్నట్లు నేను చూస్తున్నాను. Are you ready to prophesy? தீர்க்கம் சொல்ல நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ప్రవచించడానికి సిద్ధంగా ఉండుడి. பரிந்து பேசுகின்றாரே எனக்காய் இயேசு பூவி வந்தாரே தாழ்மையாய் நடந்தாரே பாடுபட்டு இருந்தாரே எனக்காய் ஜெயம் பெற்றிருந்தாரே தாவி பக்கமிருக்கிறார் பரிந்து பேசுகின்றாரே எனக்காய் இயேசு பூவில் வந்தாரே தாழ்மையாய் நடந்தாரே பாடுபட்டு இருந்தாரே எனக்காய் ஜெயம் பெற்றிருந்தாரே பிதாவின் பக்கம் நிற்கிறோம் பரிந்து பேசுகின்றாரே எனக்காய். Hallelujah. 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 Amen. Heavenly Canaan is before us. நமக்கு முன்பதாக பரம கானான் இருக்கிறது. మనకు ముందుగా పరమ కానాను కనపడుచున్నది. Our God is delivering us now from the demon of pride. பெருமையின் பிசாசின் கையில் இருந்து இப்பொழுது தேவனமாய் விடுதலையாக்கி கொண்டே இருக்கிறார். సాతాను చేతిలో నుండి ప్రభువు ఇప్పుడు విడిపిస్తూ ఉన్నాడు. Hallelujah. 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 Udam dara digadam tikadam dara digadam tira. I believe most of our problems will not be in the new year. நான் விசுவாசிக்கிறேன் வருகின்ற புதிய வருஷத்தில் நமக்கு காணப்பட்டதான அநேக பிரச்சனைகள் அந்த வருஷத்தில் காணப்படாது. నేను విశ్వసించినాను మనకు కనపరిచిన సమస్యలు వచ్చే కొత్త సమస్య కనపడవని. Even in these few days time, one by one all are leaving and going away, our trials and problems created by our pride. இன்னும் இருக்குதான் இந்த சில நாட்களுக்குள்ளே நம்மளுடைய பெருமையினால் சிருஷ்டிக்கப்பட்டதான உண்டாக்கப்பட்டதான பிரச்சனைகள் சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றன் பின்னாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. మన గర్వం నిమిత్తం ఏర్పడే కష్టమైన శ్రమలను కొన్ని దినముల్లో తొలగించబడినవి. Hallelujah. Hallelujah.
Amen, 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 amen. Hallelujah, hallelujah. Amen. Praise Thee, praise Thee, praise Thee. The Lord has given us victory. தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கு ஜெயமிச்சினாடு. We are out of the snare of the pride. நாம் பெருமையின் கண்ணிலிருந்து வெளியாக்கப்பட்டிருக்கிறோம். கர்வமான தானிலிருந்து விடுவிக்கப்படுகிறோம். We are out of the snare of the pride. நாம் பெருமையின் கண்ணிலிருந்து வெளியில் இருக்கிறோம். கர்வமான விருளாடி விடுவிக்கப்படுகிறோம். Hallelujah. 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 Amen. Praise Thee, praise Thee, praise Thee, praise Thee, praise Thee, praise Thee, praise Thee. Hallelujah, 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 hallelujah. He giveth grace to the humble. தாழ்மையுள்ளவருக்கு அவர் கிருபை அளிக்கிறார். దీనులకైన కృపను గ్రహించును. Come on, receive double grace. இரட்டிப்பான கிருபையை இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள். రెండంతల కృపను ఇప్పుడే అడిగి పొందుకొనుడి. Receive double grace. இப்பொழுదే இரட்டிப்பான கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். ఇప్పుడే కృపను అడిగి పొందుకొనుడి. Shouting grace, grace. கிருபை, கிருபை, கிருபை அர்ப்பணிக்கப்படட்டும். Hallelujah. Hallelujah, hallelujah. Hallelujah, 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 hallelujah. Amen, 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 amen. Hallelujah, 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 hallelujah. Amen, hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah. Amen. Praise Thee, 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 praise Thee. Hallelujah, hallelujah. Amen, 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 amen. Amen, amen, amen. By faith, let's praise God for the grace God has given. தேவன் நமக்கு கொடுத்ததான கிருபைக்காக విశ్వాసతోడు కూడా నా దేవుని స్తోత్రం. దేవుడు మనకి ఇచ్చిన కృప కొరకు విశ్వాసంతో స్తోత్రించడము. Amen. Praise the Lord. Praise Him. Hallelujah. Amen. Praise Thee, praise Thee, praise Thee, praise Thee. We'll praise God for the grace God has given us. தேவன் நமக்கு கொடுத்ததான கிருபைக்காக நம்முடைய தேவனை விசுவாசத்தோடு கூட நாம் స్తోత్రించడం. దేవుడు మనకి ఇచ్చిన కృపకు విశ్వాసంతో స్తోత్రించడము. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின் நாமத்திற்கு Hallelujah, hallelujah. Urandara, gidam chekelamdara, salamdara. Hallelujah, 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 hallelujah. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும் இயேசுவின்
praise ye, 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 praise ye. If the Lord tarries, beloved ones, we are going from victory to victory, from glory to glory, from grace to grace. For that we will praise God. பிரியமானவர்களே, தேவனுடைய வருகை தாமதமாக இருந்தால் நாம் கிருபையிலிருந்து கிருபைக்கும் மகிமையிலிருந்து மகிமைக்கும் நாம் கடந்து சென்று கொண்டே இருக்கிறோம். దేవుని రాకడ ఆలస్యమైతే మన కృప నుండి కృపకు మహిమ నుండి మహిమకు మనం పొందుకొనిపోదాము. From grace to grace we are going to go, we will praise God for. கிருபையிலிருந்து நாம் கிருபைக்கு நாம் செல்ல போகிறபடியால் சென்று கொடுக்கிறபடியால் நாம் தேவனை நாம் ஸ்தோத்திரிப்போம். కృప నుండి కృపకు సాగుచేందుకు స్తోత్రించెదము. Praise the Lord. Praise the Lord, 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 praise the Lord. ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிறதான நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலையிலே நீங்களுக்கு ஒரு மகிமையான ஆராதனையை தந்து ஆராதனைய துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் நீர் எங்களோடு கொண்டிருந்தபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே எளிமையான எல்லா பிரச்சனைகளுக்கு முடிவுண்டாக்கத்தக்கதாக ஆண்டவர் மத்தியில் கிரியை செய்தபடியினால ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபங்களை கேட்டு கத்தாவே, கடலின் பொங்குதலை கத்தாவே, ஜலத்தின் பொங்குதலை முற்றிலுமாய் அகற்றி தேவ ஜனத்தையும் கத்தாவே தேசத்தினை பாதுகாத்தபடினால் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலையில் நீர் எங்கள் மத்தியில் பேசின எல்லா நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றியோ நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பழைய வருடத்தின் முடிவிலே கத்தாவே இருக்கிறதான எங்களுடைய ஜீவிதத்தில் காணப்படுகிற சகல பெருமைகளை நீர் நீக்கி புதிய ஒரு தாழ்மையோடு கூட புதிய வருஷத்துல பிரவேசிக்கத்தக்கதாக நீர் எங்கள் மத்தியில் பேசின எல்லா சத்தியங்களுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவரே கத்தாவே, ஒளியினால் சிருஷ்டிக்கப்பட்ட தூதர்கள் தாவை விழுந்து போனது நிமித்தமாக நாங்களும் அப்படி விழுந்து போகாதபடிக்கு நீர் எங்களை மண்ணினாலே சிருஷ்டித்தபடி நான் நன்றி செலுத்துகிறோம் கத்தாவே. 6ஆம் நாள் சிருஷ்டிப்பிலே முடிவிலே நீர் எங்களை சிருஷ்டித்து நாங்கள் பெருமை கொள்ளாதபடி நீர் எங்களை காத்த தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரயாணம் 11 நாட்கள், ஆனால் பெருமை நிமித்தமாய் 40 நாட்கள் ஆனது. ஆனாலும் கூட கத்தாவே அதை இந்த காலையில் எங்களுக்கு உணர்த்தி காண்பித்தபடினால நன்றி செலுத்துகிறேன் கத்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பிரச்சனைகள் வியாதிகளுக்கெல்லாம் காரணம் பெருமை என்று சொல்லி நாங்கள் உணரத்தக்கதாகவும் அந்த பெருமையின் ஆவி இந்த காலையில் கர்த்தருடைய சமூகத்தில் தாவே ஒப்பு கொடுத்து கத்தாவுடைய முகத்தை தேடி மன்னிப்பு கேட்டு எங்களுக்கு சுகத்தையும் சேமத்தையும் கத்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்தபடினால் நன்றி செலுத்துகிறோம் ஐயா உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய கோபம் எல்லாம் எங்களுடைய பெருமையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதாகவும் மெத்த பெருமையின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கப்படவும் மறைவான கோபத்திலிருந்து விடுதலையாக்கப்படவும் இந்த காலையில் நீர் எங்களுக்கு தந்த ஆலோசனைக்காக நன்றி செலுத்துகிறங்க தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு இருக்கிறதான இருதயத்தின் காயங்கள், மனவேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றுக்கும் காரணமே பெருமை என்று சொல்லி நாங்கள் அறிந்தோம். எங்களுடைய குழப்பத்துக்கும் பிரச்சனைக்கும் எல்லாவற்றுக்கும் எங்களுடைய பெருமைதான் காரணம் சுவாமி. இந்த வருடத்திலே உண்டானதான எங்களுடைய பெருமை நிமித்தம் உண்டான எல்லா விதமான கத்தாவே பிரச்சனைகளை இந்த காலை வேளைகளை விட்டு நீர் அகற்றி எங்களை சுத்திகரிக்க முடியாது நீர் உதவி செய்தபடினால ஸ்தோத்திரம். பெருமையின் கண்ணிக்குள்ளே அகப்பட்டிருக்கிறதான எங்களை இந்த காலை வேளை விடுதலை நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணி தெரித்தது ஆண்டவரே, நாங்களோ தப்பத்தக்கதாக எங்களுக்கு நீர் உதவி செய்தீரையா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் கிருபையின் மேல் கிருபைக்கும் மகிமையிலிருந்து மகிமைக்கு நாங்கள் கடந்து செல்லத்தக்கதாக புதிய வருஷத்தை கர்த்தாவே பாலும் தேனும் ஓடுகிற கானானாய் நாங்கள் எதிர்நோக்கத்தக்கதாக எங்களுடைய சபையை தேவனுடைய சபையை நீர் புதுப்பித்தபடியினால் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த அனுபவத்தோடு நாங்கள் புதிய வருடத்தை எதிர்நோக்க நீர்களுக்கு உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். வந்த ஜனத்தை எல்லாம் நீர் ஆசீர்வதித்தீர். தொடர்ந்து எங்களோடு கூட வரும் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. Gracious Lord, you have shown us, Lord, how much of pride we have, I have, Lord, but graciously you have forgiven them and you are showing the path of humility. Lord, if you give us a new year, we want to live with all humility of mind, so that our life, the coming year, not only the future, all will become heaven, Canaan, flowing with milk and honey. My God, we thank you for delivering from sickness and weakness and, Lord, so many dangers of pride. Thank you for helping us to walk humbly with God, we pray, in Jesus' name. Now may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit rest and abide with us all, now and until the Lord returns in glory. Hallelujah. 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 கர்த்தர் உங்களை